வணக்கம் நான் உங்கள் திருஞானம். இது வணக்கம் தமிழ் வாழ்க்கை தமிழ். இன்றைக்கி நம்ம சேனலில் இன்னொரு வாட்ச் ஒரு அன்பாக்சிங் வீடியோ பண்ண போகிறோம். அது என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா டைம்வேர் அதுன்னு ரொம்ப ஒரு ஃபேமஸான கம்பெனி மாதிரி தான். டைட்டன் மாதிரி, அது சொனாட்டா மாதிரி, அது ஒரு ஃபேமஸான கம்பெனி. இன்றைக்கி அந்த கம்பெனியோட டபுள் டிஸ்பிளே, அதாவது அனலாக் ப்ளஸ் டிஜிட்டல் ரெண்டுமே கம்பைன்டு ஒரு காம்பினேஷனான ஒரு வாட்சை அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பார்த்திங்கன்னா இதான் நம்மளோட பாக்ஸை பிரித்து என்ன இருக்குது என்ன இதுன்னு எல்லாம் பார்ப்போம். ஆக்சுவலி நம்ம வாட்ச் பார்த்தீங்கன்னா அமேசானில் ஆர்டர் போட்டுக்கிறோம். இல்லை கீழே லிங்க் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வாட்சை பற்றி இன்னொரு ரிவ்யூ வீடியோ கூடி சீக்கிரம் போடுறேன். எப்படி இருக்குது யூசேஜ் யூஸ் பண்ணி வாட்ச் எப்படி இருக்குது எல்லாமே உங்களுக்கு ஒரு ரிவ்யூவும் கூட சீக்கிரம் போடுறேன். அதை மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க, ஓகேவா? ஸோ வாட்ச் எப்படி பாக்ஸ் ஓப்பனிங் இருக்குதுன்னு பார்ப்போம். பாக்ஸ் இப்படி ஓப்பனிங், சைடு ஓப்பனிங்கும் இல்லை, சென்டரில் தான் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஆமாம், பாக்ஸ் நம்ம நினச்ச மாதிரி சென்டரில் ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. சென்டரில் இப்படி ஓப்பனிங் கொடுத்து இதான் நம்மளோட வாட்சோட டைம்வேர். ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன், பாக்ஸை பார்த்தோன்னே நல்லா ஸ்டைலாக ஒரு சில்வர் கம்பேக்ட் டிசைனாக கொடுத்து கீழே இது எல்லாமே இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க வாட்ச் பற்றி. வாட்சோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 3500 அப்படின்னு கொடுத்துருக்காங்க எம்ஆர்பி. பார்ப்போம், வாட்சை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கீழே ஃபர்ஸ்ட் ஒரு புஷ் கவரிங், அப்புறம் நம்மளுக்கு தேவையான வாட்சோட ஃபங்க்ஷன் மோட்ஸ் கண்ட்ரோலிங் எப்படி யூசர் மேனுவல் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட வாட்ச் டைம் எல்லாமே இருக்குது. இப்போ வேறு என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். அடியில் எதுவும் இல்லை, வாரண்டி கார்டு நீங்கள் அமேசானில் இருக்கிற இதை வச்சு உங்களுக்கு கொடுப்பாங்க. பில் ரெசிப்ட் உங்களுக்கு கீழே பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அன்பாக்சிங் பண்ணி இந்த பாக்ஸில் அமேசான் இந்த பில்லை காட்டி உங்களுக்கு வாட்சில் ஏதோ ப்ராப்ளம் இல்லை ஏதோ ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் அதை வச்சு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வாட்சை கழட்டி வாட்ச் எப்படி இருக்குது என்ன இருக்குதுன்னு எல்லாம் பார்ப்போம். ஸோ இதுதான் நம்மளோட வாட்ச். பார்த்தீங்கன்னா இதான் நம்மளோட வாட்ச்சு. டிசைன் எல்லாம் கம்பேக்ட் டிசைனாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டபுள் ஹூக் மாதிரி 2 ஹூக் போட்டு நல்லா ஸ்டைலாகவும் இருக்குது. எல்லாமே நல்லா கொடுத்துருக்காங்க. லைட் கலர் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் இருங்க உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் நம்மளோட லைட் கலர். உங்களுக்கு இருட்டில் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு சூப்பராக. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டை பார்த்தாச்சு. உங்களுக்கு இன்னும் வேறு என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படி என்ன இதுன்னு பார்ப்போம். இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இது ஸ்டாப் வாட்ச் ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணால் ஓடுது. இப்போ இது ஸ்டாப் பண்ணி ரீசெட் பண்ணி பார்ப்போம். ஓகே, ரீசெட் பண்ணியாச்சு. அடுத்தது உங்களுக்கு அலாரம் இருக்குது. அலாரம் கொடுத்துருக்காங்க. அலாரம் வச்சு நீங்கள் எப்போ வேணுமோ அலாரம் கிளாக் செட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட நார்மல் ஃபங்க்ஷனிங் டைம். இப்போ பார்த்தீங்கன்னா வாட்சோட எல்லாமே டைமிங் எல்லாமே நல்லாயிருக்கு. வாட்ச் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் லுக்கும் நல்லாயிருக்கு. இது அனலாக் டைம் அட்ஜஸ்டர். லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா டாப்பில் உங்களுக்கு லைட் இருக்குது. கீழே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மோட் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட், ரைட் சைடில் கீழே பாட்டமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசெட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க ஸ்டாப் வாட்சுக்காக. அப்புறம் இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அனலாக் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நம்மளோட வாட்சோட இம்ப்ரெஷன். இப்போ வாட்ச் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன அதுன்னு பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ச் போட்டு பார்த்துட்டோம். வாட்ச் போடுறதுக்கு கைக்கு உங்களுக்கு நல்லா ஸ்டைலாக இருக்குது. உங்களுக்கு க்ரீன் லைட் கொடுத்துருக்காங்க. இதில் மேடன் இது வாட்டர் ரெசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. 50 ml வாட்டர் ரெசிஸ்டன்ட் எல்லாமே உங்களுக்கு வாட்ச்லேயே எழுதியிருக்காங்க. வாட்ச்க்கு நல்லா நீட்டாக சூப்பராக ஸ்டைலாக கொடுத்துருக்காங்க. அதோட பேக்கிங்கும் நம்ம பார்த்துருக்கோம். இதான் நம்ம பேக்கிங் பாக்ஸு இது எல்லாமே நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. இது நான் உங்கள் எல்லாருக்குமே இந்த டைம்வேர் வாட்சை ரெக்கமெண்ட் பண்ணுறேன். எப்பயுமே இந்த டைம்வேர் வாட்சை வாங்குங்க, ரொம்ப நல்லா இருக்குது. கீழே இதுக்கான லிங்க் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு பை பண்ணணும் அப்படின்னு ஆசையாக இருந்துச்சுன்னா இதான் வாட்ச் எப்படி இருக்குன்னு நான் போட்டு காமிச்சிட்டேன். வீடியோ நல்லா கிளாரிட்டியாக இருக்குது. ஸோ தட்ஸ் ஆல் ஃபார் டுடேஸ் வீடியோ. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து உங்களுக்கு சீக்கிரமாக ஒரு நல்ல ரிவ்யூ வீடியோ போடுறேன் இந்த வாட்ச் வச்சு. ஸோ தேங்க்யூ.